Hello guys, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நமஸ்காரா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நம்புறேன். ஸோ சீசன் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். எல்லாருமே நல்ல ரெக்கார்டு விடணும்னு ஆல் த பெஸ்ட். ஸோ லாஸ்ட் வீடியோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க. என்னோட நாய் செட்டப்பு லிட்டர் ஆனது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. ரூபி பாருங்க, அங்கே ரூபி இருக்குது, லக்கி எல்லாமே இங்கே இருக்காங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ நான் சொன்னேன் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். அது என்ன சர்ப்ரைஸ்ன்னா நான் காட்டுறேன் அது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கும். ஸோ நான் தான் பிரசாந்த், வெல்கம் டு பெட்ஸ் வேர்ல்ட். ஸோ கைஸ், என்னென்னா அந்த சர்ப்ரைஸ் எனக்கு ரொம்ப நாளாக ஆக்சுவலி இது ஒரு ஆசை. சின்ன வயசுலேருந்தே எல்லாருமே வளர்க்குறாங்களே, ஸோ நம்மளும் ஒரு நல்ல ப்ரீடு வைக்கணும், நான் இது கண்டிப்பாக நம்ம இதில் என்ன தான் இருக்குன்னு இறங்கி பார்த்துலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அது ஆசைப்பட்டு நான் ரொம்ப இடத்துக்கு இறங்கினேன். ஸோ கடைசியாக நான் யாரை நம்பி போகிறேனோ அவரே எனக்கு அதை கொடுத்து அனுப்பினார். எஸ், அது யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா த ஒன் அண்ட் ஒன்லி த லெஜண்ட் NS குமாரண்ணா தான் கொடுத்தாரு. ஸோ நான் கேட்டேன் அவர்கிட்ட. ஆக்சுவலி இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாருக்கும் தெரியும் அவர் வந்து ஒரு புறா ஷோக்தார்னு தான். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் அவர் வந்து ஒரு சண்டை சேவல் ஷோக்தார்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட பந்தயத்தில் நிறையா பந்தயத்தில் வச்சுருக்காரு. அவர் அப்பா வந்து ஒரு சண்டை சேவல், ஒரு சண்டை சேவலில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அவங்கெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நீங்கள் ஆடுகளம் படம் பார்த்துருப்பீங்க. ஆடுகளம் படத்தில் வந்துட்டு பெங்களூர் ராமச்சந்திரன் சொல்லுவாங்க. ஸோ அந்த அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களாம் ஒரு கேங் தான். ஸோ குமாரண்ணா அப்பா ராமச்சந்திரன் அவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இவங்களோட சிஷ்யா தான் எல்லாமே. ஸோ இவங்க எல்லாமே ஒரு கேங்காக இருந்தவங்க. ஸோ அவர்கிட்டருந்து நான் இதை வாங்கினது ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. வாங்க அவங்கள ஃபஸ்ட்டு பார்க்கலாம், காட்டுறவங்களுக்கு பாருங்கள். இவங்க வந்து நம்ம ப்ரீடு. ஸோ ஆக்சுவலி எனக்கு ரொம்ப நாளாக ஆசை ஒரு நல்ல சேவல், நல்ல ஒரு ஃபைட்டர்ஸுங்க வைக்கணும்னு ஆசை. ஸோ இவங்க தான் அது. ஸோ கைஸ் பாருங்கள், இது ரொம்ப நாளாக ஆசை எனக்கு, நான் சேவல் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இவன் தான் என்னோடய பெரிய சேவல். இது வந்து ஜாவா ப்ரீட் ஆக்சுவலி இது. ஸோ இது ஒரிஜினல் ப்ரீட் ஆக்சுவலி. நான் இது யார்கிட்ட தான் வாங்கினேன்னா குமாரண்ணா கிட்ட தான் வாங்கினேன். ஸோ இது வந்து ஆக்சுவலி ராமச்சந்திரனான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமச்சந்திரனா இது தான், ராமச்சந்திரனா அவங்களுக்கு இது. ஸோ குமாரண்ணாவோட சிஷ்யா, குரு. குமாரண்ணா வந்து ராமச்சந்திரனாக்கு சிஷ்யா. அவங்க வீட்டு சேவல் தான் இது. இது வந்து ஜாவா இது ஆக்சுவலி. ஸோ இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது ஆக்சுவலி குறிஜா இருக்குது இது. ஸோ முடியெல்லாம் கொட்டி இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ இது 2 பொட்டை வந்துட்டு குமாரண்ணா இது தான். இது 2மே அக்கா தங்கச்சிங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இதோட லைனேஜ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஷேப்பு எல்லாமே வந்து அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே கொண்டு வரும். ஸோ இது நான் தர வச்சிருந்தேன். இது நான் மெட்ராஸ்லேருந்து தான் தர வச்சிருந்தேன். இது சென்னை, இது ஆக்சுவலி ப்ரீடு. ஸோ இது வந்து குமாரண்ணா இது 3மே எனக்கு வந்து குமாரண்ணா தான் கொடுத்தாரு. ஓகேங்களா? ஸோ இது எப்படி இருக்குன்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள் கைஸ். இங்கே பாருங்கள், இவன் கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷலு. என்ன எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாவாவில் வந்து ஒரிஜினாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக வரும். இப்போ குமாரண்ணா இது கொடுக்கும்போது சொல்லி தான் கொடுத்தாருனாரு, இந்த ப்ரீடை கொஞ்சம் உஷாராக வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. இவனுக்குன்னா ஒரு படி மேலே இன்னொரு சேவல் இருக்குது. ஸோ அதே நான் உங்களுக்கு காட்டுறேன். இவனை நான் ஆக்சுவலி எதுக்கு எடுத்தேன்னா, இவன் அந்த ஹைட்டுக்கு அந்த பொசிஷனுக்கு இவன் ஒரு சண்டை விட்டேன் இவனுக்கு. ஆனால் ஆக்சுவலி அது வந்து லீகலு, பட் நான் விடக்கூடாது. பட் இருந்தாலும் நம்ம வீட்லேயே ஒரு சேவல் மேலே நான் விட்டேன். ஒரே அடி தான் ஆச்சிச்சு, அந்த சேவல் படுத்துக்குச்சு. ஸோ அதுக்கு மேலே நான் இது பண்ணக்கூடாது, இது ஒரு தப்புன்னு சொல்லலாம் தான் நான் அது பண்ணலை. பட் அந்த லைனேஜ் அது விட்டு கொடுக்கல. ஸோ அதனால் இவனை நான் எடுத்துக்கினேன். இவன் எப்படி இருக்கான்னு எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு பொட்டை, இவன் வந்து தங்கச்சி, அது வந்து அக்கா. இது 2மே வந்துட்டு நான் சென்னையிலேருந்து தர வச்சோம். குமாரண்ணா தான் தர வச்சு கொடுத்தாரு எனக்கு. இது நல்ல இது எடுத்துகிட்டு வந்து ஜாவாக்கு ஒன்று போட்டு இன்னொரு சேவலுக்கு இது அதையும் காட்டுறேன். அது வந்து ரொம்ப பெரிய சேவல். இவனுக்கு ஆக்சுவலி அவனுக்கு விடும்போது இவன் வந்து இன்னொரு சேவல் அடிச்சிட்டான். இவனுக்கும் அந்த சேவலுக்கு விடும்போது அது வந்து இவன் அடிச்சிச்சு. ஸோ எனக்கு ரொம்ப 2மே பிடிச்சிச்சு. ஒன்றுக்கு ஒன்று கம்மியே இல்லை, 2மே ரொம்ப நல்லா ஃபைட் பண்ணிச்சு. இந்த பொட்டை எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பொட்டை அது பெரிய பொட்டை ஆக்சுவலி. ஸோ இது வந்து பெரிய பொட்டை, இது சின்ன பொட்டை. ஆனால் 2மே வந்து அக்கா தங்கச்சிங்க தான். கைஸ் பாருங்கள், என்னோட புலியை பாருங்கள். ஸோ இவன் வந்து ஆக்சுவலி நான் தஞ்சாவூர்லேருந்து தர வச்சுவேன். இவன் வந்து ஒரு 8 பந்தயத்தில் அடித்தான். 8 பந்தயத்தில் வந்து வின்னர்ஸு அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளேஸு. இவன் மேலே வந்து ஒரு 6 சேவல் விட்டாங்க. 6 சேவலும் வந்து அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து தஞ்சாவூர் வந்து நம்ம தர வச்சோம். ஸோ நான் குமாரண்ணா தான் தர வச்சு கொடுத்தாரு எனக்கு. ஸோ இந்த சேவல் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷலு. இதை நான் கீழே விட்டு காட்டுறேன் உங்களுக்கு, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ கைஸ் பாருங்கள், இவன் தான் அந்த சேவல்.
கீழெல்லாம் கொஞ்சம் நாய் தண்ணி ஊற்றுனால அது மாதிரி இருக்குது. எப்படி இருக்கான்னு பாருங்கள் சேவல். இது ஒரு சேவல். இவன் ஆக்சுவலி நான் அதை தஞ்சாவூர் வச்சோம். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். முட்டை இந்த பொட்டை. ஸோ இது ஒரு செப்பரேட் பொட்டை. இது வந்து நாங்கள் பேயின்னு சொல்லுவோம். ஏன்னா எதுக்கு நாங்கள் பேயின்றோன்னா இந்த பொட்டியில் பொறுக்கிறது எல்லாமே வந்து அந்த மாதிரி ஃபைட்டருங்க, சூப்பராக பொறுக்குது. ஸோ இது கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். இன்னொரு சின்ன ஒரு ஃபைட்டருக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் நம்ம வீடியோ எல்லாமே பார்த்தீங்க. நம்ம சேவல் கலெக்ஷனு பொட்டை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. ஸோ இந்த வீடியோ என்னடா இவன் புறாவில் ஸ்டார்ட் பண்ணிட்டு திடீர்னு இவன் கோழியெல்லாம் எடுத்துக்கிறான். இது என்ன ஆக்சுவலி இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாகவே கனவு. அப்படின்னா புறா வைக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து நான் கோழி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அது முடியல. அந்த டைமுக்கு அது முடியல. ஏன்னா கோழி வளர்க்குறது வந்து அவ்வளோ சாதாரணம் இல்லை. அது கூட ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய மணல் போட்டு வைக்கணும், அதுக்கு நல்லா குளிப்பாட்டணும், நல்லா சாப்பாடு கொடுக்கணும். புறானா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீசன் டைமில் மட்டும் தான். ஆனால் கோழிக்கு அப்படி இல்லை, நம்ம க்ளீனாக பராமரிக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கொஞ்சம் அதுங்களுக்கு காயிலாக வர்றது அது மாதிரி எல்லாம் ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த சேவலுங்கோ எல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருவோம் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு டாப்பிக்லேருந்து நம்ம புறாங்களுக்கு இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, மெயின் மெடிசன் நான் சொல்லித்தரேன். புறாங்களுக்கு எப்படி இது பண்ணுறது நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கீங்க. உடன் செட் சொல்லணும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். சீக்கிரம் நெக்ஸ்ட் வீக்கு நானும் குமாரனாவும் லைவ் வர போகிறோம். ஓகேங்களா? எதுக்கு இந்த லைவ்னா, நாங்கள் ஆல்ரெடி எல்லாமே வீடியோ போட்டிருந்தாலும் எல்லாருமே வந்துட்டு அந்த வீடியோ சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் அதே கேள்வி தான் நீங்கள் கேட்குறீங்க. இந்த லைவ் வந்துச்சுன்னா அப்போதுக்கு அப்பயே நீங்கள் கேட்குற பதிலுக்கு கண்டிப்பாக அது கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வீக்கு மேபி தேர்ஸ்டே நினைக்கிறேன். தேர்ஸ்டே கண்டிப்பாக லைவ் வருவோம். அந்த லைவ் வந்து அந்த லைவில் உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்வி நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கான பதில் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். ஹாவ் எ கிரேட் டே.